வண்டி கிளம்பியிருக்கு. அப்படியே மெதுவாக போயிட்டே இருக்குது. இது ஒரு பிரிட்ஜை கிராஸ் பண்ணி பாருங்க. இப்போதான் கிளம்பி ஒரு 2 minutes இருக்கும். மழை வேறு பெய்யுது. ஆனால் இது வந்து சென்ட்ரலைஸ்டு ஏசிங்கிறதுனால ஒன்றும் குளிர்லாம் இல்லை, சூப்பராக இருக்குது. ஸோ இப்படி ஒவ்வொரு வேடிக்கை பார்க்குறது தான் இப்போ குழந்தைக்கு வேலை. சாப்பாடு ஆர்டர் பண்ணியாச்சு. ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் லஞ்ச் வந்துடும். அது ஒரு மெட்ரோ ஒன்று போகுது பாருங்கள், இப்போ தான் கீழே இறங்கி போகுது. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்குது. நிறையா குட்டி குட்டி வார்த்தைலாம் பாருங்க தெரியும். கொஞ்சம் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இதெல்லாம் நான் பார்ப்பேன், நான் நினச்சதே கிடையாது. மாஸ்கோவை சுற்றிலாம் பார்ப்போன்னு. நல்லாயிருக்கு ஊர். அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். பை.